சாப்பிட்டாச்சு சசி, நீங்கள்? ஹாய் சென்னை. ஆமாங்க. ஆர்த்தி. நான் சென்னை. நீங்கள்? ஆர்த்திக். ஓ கார்த்திகா. கார்த்திக், நீங்கள் கேட்குறது மகாவை கேட்குறீங்களா? ஓகே, மகா பதில் சொல்லட்டும்னு நினைக்கிறேன். அந்த லைவோட இந்த லைவில் ப்ரைட்டாக அப்படியா? இப்போ ப்ரைட்டாக இருப்பேன். இப்போ பாருங்கள், இப்போ ப்ரைட்டாக இருக்கணும்னு பாருங்கள். லைட்டிங் லைட்டாக இப்படி மூவ் பண்ணால் கொஞ்சம் ஜர்க் ஆகுது, அப்படி மூவ் பண்ணால் அப்படி ஜர்க் ஆகுது. அது ஜர்க்கு தானே, அது எப்படி சொல்லுவாங்களோ. ரொம்ப க்ளோஸாக பார்க்காதீங்க, பயந்துருவீங்கல்ல. கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள், அப்போ தான் பயப்படாமல் இருப்பீங்க. ஆடியன்ஸ் ஓடிடக்கூடாதுல்ல. ஹாய். தெரியாது. அப்படியா? ஓ ஏபி, சீனாவுக்கு தான் போட்டிருக்கேன் ஏபின்னு. லைக்கே போட மாட்டீங்களே வைப்பா. லைக் போடுங்க. கை என்ன தேஞ்சு போச்சா? ஒரு வாட்டி நீங்கள் தனியாக போடாதீங்க, கை வலிக்கும் தான் உங்களுக்கு. 2 முறை டச் பண்ணுங்கள் டிஸ்பிளே, ஆட்டோமேட்டிக்காக லைக் விழுந்துடும். நீங்கள் தனியாக போடவே வேண்டாம். நீங்கள் அதுக்காக டைம் ஒதுக்கி கஷ்டப்படாதீங்க. போட மாட்டீங்களே, என்ன சொன்னாலும் போட மாட்டேங்க, எப்படி சொன்னாலும் போட மாட்டேன். அதை சொல்லு அகில். அவசியம் இப்போது சொல்லிட்டு தான் இப்போது நான் லைவில் உட்காரணுமா. போயா, போய் வேலை வெட்டிய பாருங்க, போங்கயா. புரியல. ஜேஎன்ஜி என்ன போட்டிருக்கீங்கன்னு புரியல. இல்லை இருங்க, அது கொஞ்சம் ஐடியா பக்கான மாதிரி இருந்ததுன்னு க்ரோமில் போயிட்டு எல்லாத்தையும் அது என்ன பண்ணுவாங்க, அதை என்ன பண்ணுவாங்களே, கிளியர் பண்ணிவிட்டு ஏதோ சொன்னாங்க. அது அதனால் யார் யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்களோ ஸ்பேனர் எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ அகெயின் வரவங்களுக்கு தான் ஒருத்தருக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன் மூக்கில் 2 மணி நேரம் தட்ட தேவையில்ல, லைவில் தட்டுங்க. ஹாய் பிரியா குரு, சாப்பிட்டீங்களா? முக்கிட்டு இல்லையா? முக்கிட்டு இல்லையானா என்னது? நல்லா இருக்கு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் ரசம் சிக்கன் கிரேவி சாப்பிட்டேன். நீங்கள்? அக்கில் எதை சாப்பிட்டேன்? அக்கில் ஸ்டமக் பெயின் இப்போ பரவாயில்லையா, பெட்டராக இருக்கியா? என்ன சாப்பிட்டேன் இன்னைக்கு? சீனா, நீ என்ன சாப்பிட்ட? மகா என்ன பிரியாணி சாப்பிட்டாங்க. மகா, நீ கண்டதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத, முதல்ல ஃப்ரீயாக விடு. மகா, குட், நல்ல பொண்ணு, சமத்து.